ஹாய் வெல்கம் பேக் டு நிவேதா குலசேகரன் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மினி ஃப்ரிட்ஜ் vlog. இது இந்த ஃப்ரிட்ஜுக்கு 5 வயசு ஆகுதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜு எல்லாத்தையும் எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம ஒரு சில பொருளை ஸ்டாக் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். முக்கியமாக மல்லிகை சாமானுக்காக யூஸ் பண்ணுறவங்களாம் யாரும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணுறோம். எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணி இருக்குது இல்லாததெல்லாம் தூக்கி தூர போடுறோம். மேக்ஸிமம் ஒரு 2-3 பொருள் தான் எக்ஸ்பைரி டேட்டாக இருக்குது, மற்றபடி எதுவும் இல்லை. மற்றபடி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண வேண்டியதாக தான் இருந்துச்சு. ஸோ எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணுறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்ததுங்க. ஏன்னா ஒரு சிலதில் தெரியவே இல்லை, ஒரு சிலதில் தெரிஞ்சுது. அதனால் அதை பார்த்துட்டோம். ஸோ இந்த கருவேப்பிலை ஏமா இத்தனை வெரைட்டி வச்சுருக்கேன்னு கேட்டால், இது நேற்று வாங்கினது முந்தினத்து வாங்கினது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணா ஓகே. அப்படி இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தா வெண்ணெய், அப்புறம் இதோட எக்ஸ்பைரி டேட். இது பாஸ்தாவோட எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணியாச்சு. இது ஒரிஜினல் தேன், இது டூப்ளிகேட் தேன் கட்டியாக இருக்கிறது. ஸோ இதை எப்படி மாட்டுறதுன்னு தெரியாமல் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரிட்ஜோடு போராடிட்டு இருந்தோம். அப்புறம் தலைக்கீழே மாற்றிட்டு தப்பாக மாட்டினதை திரும்ப கரெக்டாக மாற்றி மறுபடியும் அரேஞ்ச் பண்ணி ஆரம்பித்தாச்சு. எல்லாத்துலேயும் துணி போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணால், காலியாக இருக்க பாத்திரத்துலலாம் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். மல்லாட்டை எடுத்து வைக்கிறோம், அப்புறம் மிளகாத்தூள் கொட்டி வைப்போம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பாட்டிலில் ஒரு சில பொருள்லாம் காலியாகிடுச்சு. ஸோ அதை கொட்டி மறுபடியும் எங்கே வைக்க போகிறோம்? ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம். ஸோ அதெல்லாம் கொட்டி ஃப்ரிட்ஜில் மறுபடியும் அரேஞ்ச் பண்ணி அழகாக தெரிகிற மாதிரி வச்சிடும். ஸோ கிளாஸ் பாட்டில் தான் நாங்கள் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். நல்ல இதெல்லாம் இப்போ இந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 4 பாட்டில் 100 ருபீஸ்ன்ட்டு கிடச்சிது. இப்பயும் அதே தான். பட் ஆனால் பிளாஸ்டிக் மூடியாக மாறிடுச்சு. கிளாஸாக இருக்குது, மூடி மட்டும் பிளாஸ்டிக்காக மாறிடுச்சு. என்ன பண்ணுறது, அப்பப்போ அவங்களும் அப்டேட் ஆகணும்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு ஃபைனலாக இது எது எங்கன்னா அப்படின்னு வச்சுட்டு, அதுக்கப்புறம் வெஜிடபிள் வச்சாச்சு. அது பிளேஸில் வச்சு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் 2 இடம் மட்டும் காலியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே மாவு வைக்கிறதுக்காக கிளியர் பண்ணி வச்சுருப்பாங்க. மற்றபடி எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஹெவி இருக்காது. பட் ஆனால் டோரை பார்த்திங்கன்னா கதற அழுவோம். என்னை ஏன் இவ்வளோ வச்சு ஸ்டஃப் பண்ணியிருக்கீங்கன்னு. அப்புறம் எப்படியோ மாற்றி கீற்றி டோரை ஒரு வழியாக வச்சாச்சு. முன்னாடிக்கும் பின்னாடிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது, கொஞ்சம் சின்ன வித்தியாசம் தான் இருக்கும். ஸோ இதான் இந்த ஃப்ரிட்ஜோட விலாகு. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சீக்கிரமாக பார்க்குறேன். அன்டில் தென் டாடா பாய், டேக் கேர், see you.